இது சன்மானங்கிறது அதுக்கப்புறம் ரைட். वृषन्नग्ने विश्वाणि विश्वाण्यग्ने वृषन्नग्ने विश्वाणि विश्वाण्यर्यो विश्वानि विश्वान्यर्यार्यो विश्वानि ಸಹ ಯಜ್ಞಸೇ ಸ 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 ನೋ ನಸ್ಯ ಯಜ್ಞಸ ಯಜ್ಞಸೇ ಸ ನಾಹ ನಾವಸೋ ನಿವಸೋ ನಿನ ನಾವಸೋನ್ಯ ಭರ ಭರಾವಸೋ ನಿನ ನಾವಸೋನ್ಯ ಭರ ಆಭರ ಸಂಗಚ್ಛದ್ಭಂ ಸಂ ಸಂಗಚ್ಛದ್ಭಂ ಸಂ ಸಂಗಚ್ಛದ್ಭಂ ಸಂ ಸಂಗಚ್ಛದ್ಭಂ ಸಂ ಸಂಗಚ್ಛದ್ಭಂ ಸಂವಾದದ್ಭಂ ವದತ್ ಸಂವಾದದ್ಭಂ ಸಂ ಸಂವಾದದ್ಭಂ ಸಂ ಸಂವಾದದ್ಭಂ ಸಂ ಸಂವಾದದ್ಭಂ ಸಂ ಸಂವಾದದ್ಭಂ ವದದ್ಭಂ ಸಂವಾದದ್ಭಂ ವದತ್ ಸಂವಾಹಸಂ ಸಂವೋ ಮನಾಹಂಸಿ ಮನಾಹಂಸಿ ವಸ್ಸಂ ಸಂವೋ ಮನಾಹಂಸಿ ಮನಾಂಸಿ ವೋ ಮನಾಂಸಿ ಜಾನತಾಂ ಜಾನತಾಂ ಮನಾಂಸಿ ವೋ ಮನಾಂಸಿ ಜಾನತಾಂ ಮನಾಂಸಿ ಜಾನತಾಂ ಜಾನತಾಂ ಮನಾಂಸಿ ಮನಾಂಸಿ ಜಾನತಾಂ ದೇವಾ ಭಾಗಂ ಭಾಗಂ ದೇವಾ ದೇವಾ ಭಾಗಂ ಯಥಾ ಯಥಾ ಭಾಗಂ ದೇವಾ ದೇವಾ ಭಾಗಂ ಯಥಾ ಭಾಗಂ ಭಾಗಯಥಾ ಪೂರ್ವೇ ಪೂರ್ವೇ ಯಥಾ ಭಾಗಂ ಭಾಗಯಥಾ ಪೂರ್ವೇ ಯಥಾ ಪೂರ್ವೇ ಪೂರ್ವೇ ಯಥಾ ಯಥಾ ಪೂರ್ವೇ ಸಂಜಾನಾನಃ ಪೂರ್ವೇ ಯಥಾ ಯಥಾ ಪೂರ್ವೇ ಸಂಜಾನಾನಃ ಪೂರ್ವೇ ಪೂರ್ವೇ ಸಂಜಾನ ಉಪಾಸತ ಉಪಾಸತ ಪೂರ್ವೇ ಪೂರ್ವೇ ಸಂಜಾನ ಉಪಾಸತೇ ಸಂಜಾನ ಉಪಾಸತ ಉಪಾಸತೇ ಸಂಜಾನ ಸಂಜಾನ ಉಪಾಸತೇ ಸಂಜಾನ ಉಪಾಸದೈತ್ಯೋಪಾಸದೇ ಸಮಾನಂ ಮನೋ ಮನಸ್ಸಮಾನಂ ಸಹ ಮನಸ್ಸಹ ಸಹ ಮನಸ್ಸಮಾನಂ ಸಹ ಮಾನಂ ಮನಸ್ಸಹ ಸಹ ಸಹ ಮನೋ ಮನಸ್ಸಹ ಚಿತ್ತಂ ಚಿತ್ತಂ ಸಹ ಮನೋ ಮನಸ್ಸಹ ಚಿತ್ತಂ ಸಹ ಚಿತ್ತಂ ಚಿತ್ತಂ ಸಹ ಸಹ ಚಿತ್ತಮೇಷಾಂ ಚಿತ್ತಂ ಸಹ ಸಹ ಚಿತ್ತಮೇಷಾಂ ಯೇಷಾಮಿತ್ಯೇಷಾಂ.
मानम मंत्रम मंत्रम वद मानव सा मानम मंत्रम अभ्या अभिमंत्रम वद मानव सा मंत्रम अभि मंत्रम अभ्या अभिमंत्रम मंत्रम अभिमंत्रये मंत्रये अभिमंत्रम अभिमंत्रये मंत्रये मंत्रये अभ्या अभिमंत्रये वो मंत्रये अभ्या अभिमंत्रये वह मंत्रये वो मंत्रये मंत्रये वस समानेन समानेन वो मंत्रये मंत्रये वस समानेन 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 वो वस समानेन वो वस समानेन वो वस समानेन वह समानेन वो वस समानेन समानेन वो हविषा हविषा वस समानेन समानेन वो हविषा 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 वो हविषा जुहोमि जुहोमि हविषा वो हविषा जुहोमि हविषा जुहोमि जुहोमि हविषा हविषा जुहोमि जुहोमि ते जुहोमि समानि वो वस समानि समानि वागो दिरागो दिर्वस समानि समानि वागो दिहि वागो दिरागो दिर्व वागो दिस समाना समाना गो दिर्व वागो दिस समाना वागो दिस समाना समाना गो दिरागो दिस समाना हृदय यानि हृदय समाना गो दिरा गो दिस समाना हृदय जानी गो दिरित्या को दे समाना हृदय जानी समाना समाना हृदय जानी वो हृदय जानी समाना समाना हृदय जानी वह हृदय जानी वो हृदय जानी वह वही नहीं वह नमस्तुस्तु समानौ समानमस्तु भोस्तु समानौ समानमस्तु वः स्वस्तु वो मनो मनो स्वस्तु वो मनः मनो मनो वाव मनो यथा यथा मनो वाव मनो यथा मनो यथा यथा मनो मनो यथा वो यथा मनो मनो यथा वः सुसह दैवे स्वस्तिरस्तु न स्वस्तिर्मानुषेभ्यः ऊर्ध्वञ्जे गादुभिर्रजौ षण्णास्तु द्विपदेशं चतुष्पदे पृथिवी शिवमन्तरिक्षं द्योर्नो देव्यभयन्नास्तु शिवादिश प्रदिश उद्दिश नापो विद्युतः परिपा तो सर्वतः शांति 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 भद्रन्नो अपि वातयमना गुरु पूर्णिमा व्यास पूरियम बोलु நிறைய ரிஷிகளுக்கெல்லாம் பூஜை பண்ணுற இந்த பைலர் ஜெய்மினி சுமந்து இந்த மாதிரி இருக்கிற ரிஷிகளுக்கும் பூஜையெல்லாம் பண்ணுற இந்த வேத தர்மத்தை பிரச்சாரம் பண்ணின ரிஷிகளுக்கும் அப்போது பூஜைகள்லாம் நடந்து எல்லா குரு அந்த குரு குருவாக இருக்கிறவா தான் இந்த தேசத்தை முன்னேற்றியிருக்க எந்தரோ மகானுபாவரும்னு சொல்லிட்டு அதனால் இந்த ரிக்வேத சம்பந்தப்பட்ட இவர் பேர் என்ன ரிஷி சௌனகர் ஆசனாங்க சௌனகர் ஆசனாங்க பைலர் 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 இதெல்லாம் அந்த வியாச பூஜையும் போது அவருக்கும் பூஜையெல்லாம் நடக்கிறது இது வந்து பலவிதமாக இந்த ரிக்வேதத்தை பிரச்சாரம் பண்ணவாளுக்கெல்லாம் இப்போ கௌரவப்படுத்த போகிறேன் பிரயோகம் இப்போ விக்கிருதி அத்தியாபனம் இப்படின்னு அதையே பஹ்ரச அப்படின்னு சொல்லி அந்த விருதோடு சேர்ந்து இப்போ உத்துத்ரா ஸ்ரீ குருப்யோ நம ஆச்சாரியோட அனுகிரகத்தினால
இன்னைக்கு ரிக்வேத சரித்திரத்துல 28வது ரிக்வேத கணபாராயணமானது ஆச்சாரியாலோட சந்நிதியில சமர்ப்பிச்சிருக்கு. பாரத தேசத்துல இந்த அளவு கணபாராயணம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்திருக்கு. அதற்கு காரணம் நம்ம காஞ்சி ஆச்சாரியாலோட அனுகிரகம் தான். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தியா மூணு பிரிவாலும் நமக்கு அனுகிரகம் பண்ணதுனால தான் இப்போ தமிழ்நாடு தேசத்தை பொறுத்த மட்டும் ரிக்வேதிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ஆச்சாரியாலோட அனுகிரகத்தினால தான் முன்னாடி சொன்னது போல் ஒன்று ரெண்டுன்னு இருந்த வித்யார்த்தி சமூகம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 200-300 அப்படிங்கிற அளவுக்கு அபிவிருத்தி ஆனதுக்கு வந்து ஆச்சாரியர்களோட அனுகிரகம் தான் காரணம். இது ரிக்வேத மட்டம்ங்கிறதுனால ரிக்வேதத்துக்கு விசிஷ்ய இப்படி அபிவிருத்தி ஆச்சுன்னு கிடையாது. இந்த காஞ்சி தான் வந்து சகல சாஸ்திரங்களுக்குமே இப்போ முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆச்சாரியால் அனுகிரக பாரணத்தில் சொன்னாப்பில் எல்லா வித்தியையுமே பலிதமான இடம் வந்து இந்த காஞ்சி க்ஷேத்திரம் ஆச்சாரியால் சன்னிதானம். அதில் இன்னைக்கு இந்த ரிக்வேத சமூகம் இப்படி வளர்ந்துருக்குறன்னா அதற்கு வந்து ஆச்சாரியாலோட அனுகிரகமும் பூர்வஜாலோட உற்சாகம் ஆசீர்வாதமும் தான் காரணம். அந்த பூர்வஜால் வந்து தன்னை மட்டும் அபிவிருத்தி பண்ணிக்காமல் இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல ஒரு பாதையை ஏற்படுத்தி தரணும். வளர்ச்சிங்கிறது நேராக இல்லாமல் ஸ்லாண்டிங்காக சோப்பானமாக சோப்பானவத்து இருந்து அவ வந்து இந்த ஒரு பாதையை வந்து நமக்கு வகுத்து கொடுத்துருக்கா. இந்த கார்த்திகை மாதம் சபரிமலையிலையும் அந்த 18 படிக்கு ஒரு விசிஷ்ய ஒரு ஸ்துதி பண்ணுவோம். இங்கே திருப்புகழ் சொல்லி படி பூஜை அப்படின்னு நடக்கும். அதுபோல் அந்த சோப்பானமாக இருந்து இந்த ரிக்வேத சமூகத்தை வளர்ச்சி பண்ணி கொடுத்த எல்லா வித்வான்களுக்கும் ஒரு சத்காரம். அதில் 24 பேர் காயத்ரி அக்ஷரத்தை போல் அந்த 24 வித்வான்களுக்கு சத்காரம். அதில் ரிக்வேத வேதோ விருக்ஷோ மூலகான்யத்ர விப்ராஹ அங்கா ஷாகா தர்மகர்மாணி பத்திரம் தஸ்மான் மூலம் யத்னத்தோ ரக்ஷணீயம் சின்னே மூலே நைவ சாகான விருக்ஷாக அப்படின்னுட்டு இந்த ஸ்லோகம் வந்து நம்ம வேதரக்ஷநிதி ட்ரஸ்ட்டு அந்த பிரமாண பத்திரத்தில் இருக்கும். அதாவது மகாபெரிவாள் வந்து இந்த விக்ருதி பாகங்கள் வந்து யாருமே அத்தியனம் பண்ணாத காலத்தில் ஒரு சில கணபாட்டிகளே இருந்த காலத்தில் பெரியவாளோட அனுகிரகத்தினால இங்கே நசரத்பேட்டையில் இன்னைக்கு அலங்கிருத்தாளாக இருக்கிற வித்வான்கள் வந்து நமக்கு ஒரு ரிக்வேத கணம்னு ஒரு சமாச்சாரம் இருந்தது 19வது நூற்றாண்டில் ஒரு அப்படி ஒரு சமாச்சாரம் இருந்தது அப்படின்னு நாம் இன்னைக்கு பேசும்படி இல்லாமல் அப்படி எல்லா விக்ருதிகளும் இன்றைக்கும் நமக்கு சுலபமாக கிடைக்கிற மாதிரி அவள் வந்து அனுகிரகம் பண்ணியிருக்கா. ஆகையினால் அந்த இன்னைக்கு அதற்கு மூல காரணமாக இந்த விக்ருதிகளுக்கு போன நூற்றாண்டில் ரொம்ப முக்கியமாக பரிசிரமப்பட்ட ஸ்வர்கீய நாஞ்சலூர் கணபாட்டிகள், ஸ்வர்கீய அலஹரை சிவராமகிருஷ்ண சாஸ்திரிகள் இவாள்லாம் போன நூற்றாண்டில் அஸ்திவாரமாக இருந்து நமக்கு ஒரு சோப்பானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கா. அதில் பூர்வஜாலாக இருக்கிற பிரம்மஸ்ரீ விஜயபானு கணபாட்டிகள், திருக்கோடி கணபாட்டிகள், பூர்வாசிரம நம்ம மட்டத்து அத்தியாபகர் ரங்கராஜ கணபாட்டிகள், ஸ்வர்கீய சுவாமிநாத கணபாட்டிகள், அதற்கப்புறம் அப்பா ராமச்சந்திர ராதாகிருஷ்ண கணபாட்டிகள், சித்தப்பா ராமச்சந்திர கணபாட்டிகள், அப்படி அந்த அவளை பூஜனம் பண்ணி இந்த ரிக்வேத அபிவிருத்திக்கு யார் யாரெல்லாம் வந்து காரணமாக இருந்தாலோ
இந்த கம்பெனில சொல்ற மாதிரி ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் சேல்ஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மேனேஜர் போட்டிருப்பா. அதுபோல் இன்னைக்கு இந்த ட்ரஸ்ட்டு துவாரா பண்ணுற சத்காரத்தில் வந்து மூணு அவார்டு வந்து மூணு விதமாக வந்து விபாகம் பண்ணியிருக்கு. அத்தியா இந்த வித்தையை நமக்கு ரட்சித்து கொடுத்தவா, அதற்கப்புறம் அத்தியாபனம் பண்ணிகிட்டு இருக்கவா, அதை பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கவா, அந்த மாதிரி மூணாக விபாகம் பண்ணி சத்காரம் பண்ணுறதா பெரியவாளோட அனுகிரகத்தினால. அஷ்டாச்சத்வாரிம்சத் அது மாதிரி த்ரேதா வி அதிலேயே பெரியவா சொன்ன மாதிரியே அது அதிலேயே த்ரேதா விபாக துவய அப்புறம் த்ரேதா விபாக அப்படின்னு இருக்கும். அது மாதிரி த்ரிதா விபஜ்ய இப்போ சத்காரமாக போகிறது. அதில் முதல் சத்காரம் பிரம்மஸ்ரீ விஜயபானு குணபாட்டிகள். அவர் வந்து ஒரு ட்ரெயினில் எப்படி இன்ஜின் இருக்குமோ அதுபோல் இன்றைக்கி இந்த ஆதி சிவா விஷ்ணு கோவிலில் ஆரம்பித்த கணபாராயணத்துலேருந்து இப்போ தெரிவித்தது போல் 28 கணபாராயணங்களில் அநேகமாக 20 கணபாராயணம் அவர் நடத்தினதாக இருக்கும். அப்படி முன்னாடி சொன்ன அத்தியாபனம் பிரசாரணம் பிரச்சாரம் இது எல்லாத்துலேயுமே இருந்துண்டு அவர் பீஷ்ம பிதாமகர் மாதிரி இன்றைக்கி வந்து ஒன்று ரெண்டுன்னு பண்ணிகிட்டு இருந்த கணபாராயணம் போய் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட இந்த கணபாராயணத்தில் 60 வித்வான்கள் வந்து கலந்துட்டுருக்கா. அந்த இந்த கணபாராயணமானது 8 பேர் 10 பேர் வச்சு பண்ணுறதுன்னு இல்லாமல் எல்லா வித்வான்களையும் ஆஹ்வானம் பண்ணும் அப்படிங்கிற ரீதியில் எல்லா வித்வான்களையும் ஆஹ்வானம் பண்ணும் அப்படிங்கிற ரீதியில் பிரதி ஒவ்வொரு அஷ்டத்துக்கும் ஒரு பாராயண கிரமத்தில் இருக்கிற 4 வித்வான்கள், அதுக்கப்புறம் பாடசாலையில் அத்தியனம் பண்ணிகிட்டு இருக்கவா பூர்த்தி பண்ணினவா அப்படின்னு ஒரு 60க்கும் மேற்பட்ட பண்டிதாள் இந்த பாராயணத்தில் கலந்துட்டுருக்கா. அவளுக்கு இப்போ சத்காரம். எப்படி இந்த 8 பேர் 10 பேர்னு இருக்கிற கணபாராயணம் போல் இன்றைக்கி 60 பேரை வச்சும் கணபாராயணத்துக்கும் அவரே இன்றைக்கி ஆரம்பத்தில் ஆரம்பித்து கொடுத்து இன்றைக்கி பூர்த்திக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்கார். அதே போல் பிரம்மஸ்ரீ வெங்கடாச்சல கணபாட்டிகள் அவளுக்கு பஹ்புருஷ வித்வத் ரத்னம் அப்படிங்கிற அவார்டை வந்து ஆச்சாரியால் அனுகிரகம் பண்ணுறா. இவா எல்லாருமே வந்து இன்றைக்கி நாம் கணம் சொல்கிறதுக்கு வந்து இப்படி தான் கணம் அப்படின்னு ரூபத்தை நமக்கு காமிச்சு கொடுத்து அந்த ஒரு வித்தையை ரட்சித்து நம்மளை இன்னி வரைக்கும் நம்மளை புரோத்சாகம் பண்ணி நமக்கு ஆசீர்வச்சனம் பண்ணின்னு இருக்குவா. அவளுக்கு சத்காரம் பண்ணுற ராதாகிருஷ்ண கணபாடிகள். அடுத்ததாக நீலகண்ட கணபாடிகள்னு பரம்பரையாக 4 பரம்பரை அடுத்தடுத்து பரீட்சா அதிகாரியாக மடத்துக்கு இருந்த அதாவது அப்பாக்கும் அப்பாவும் சித்தப்பாவும் ஷடங்க பரீட்சை வந்து பெல்காமில் வந்து சாச்சடிங்கிற கிராமத்தில் வந்து
இவங்கெல்லாருமே சச்சடி அந்த அக்ரஹ அந்த கிராமத்தில் வந்து பெரியவா ஷடங்க பரீட்சை பண்ணுறச்ச வந்து பெரியவா வந்து எல்லார்ட்டையும் எல்லாரும் பூர்த்தி பண்ணிட்டேள் சாங்கோபாங்கமாக சலக்ஷண கணம் பூர்த்தி பண்ணிட்டேள் யார் யாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பெரியவா கேட்க ஒவ்வொருத்தரும் ஒன்று சொன்னால் அதில் அண்ணா வந்து திருப்பதி உத்தியோகம் வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டா ஹரிஹர கணப்பாட்டுகள் அவர் இன்னைக்கு வர முடியல அவரும் அது போல் பிரார்த்தனை பண்ணிண்டா ராமகிருஷ்ணாச்சாரம் வந்து நான் மந்திராலயத்தில் வந்து வாத்தியாராக போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டா அப்பாவும் சித்தப்பாவும் வந்து எங்களுக்கு பெரியவா அனுகிரகம் போகும் அதனால் வேறு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னா அப்போ வந்து மகாபெரிவா வந்து உங்கள் அப்பாவோட கீர்த்தி வந்து இன்னும் நிறையா அபிவிருத்தி ஆகும் ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு அனுகிரகம் பண்ணால் பெரியவாளோட அனுகிரகம் எப்போதும் இருந்துட்டுருக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம் அவளுக்கும் பஹ்ருச்ச வித்வன் வித்வத் ரத்னம் அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் அனுகிரகம் பண்ணுறான் இந்த வேத பாராயண கோஷ்டியில் வந்து எப்படி சங்கீதத்தில் வந்து சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாளோ அதே போல் அவள்லாம் வந்து அவள் சதீர்த்தாள்லாம் திருச்சி பிரதர்ஸ் அப்படிம்பாளாம் அதுபோல் அந்த அவளும் வந்திருக்கா அதுக்கு அடுத்தது பிவி சூரியநாராயண கணப்பாட்டிகள் இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாரும் சின்னவா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு தலைமுறை வந்து சேர்ந்து இந்த பாராயணத்தை பூர்த்தி பண்ணியிருக்கா அதில் இந்த 2000 ஜகத்குரு வேத பாராயண ட்ரஸ்ட்டு மூலமாக நடத்தின கணபாராயணத்தில் அதுக்கு முன்னாடியும் இவர் எல்லா பாராயணத்துலேயும் கலந்துருக்கார் அதில் அந்த பாராயணம் ரொம்ப பிரக்யாத்தியாக நடந்தது அதில் இப்படி தான் கணம் சொல்லணும் அப்படின்னு இல்லை இல்லை ஆஹா அதாவது கன உச்சாரணம் அதை எந்த ரீதியில் சொல்லணும் எந்த துவனியில் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவரும் பிரம்மஸ்ரீ கோவிந்த பிரகாஷ் கணபாட்டிகளும் அன்னைக்கு வந்து கனபாராயணங்கிறத அதாவது ஒரு மண்டலம் பண்ணக்கூடியதை எந்த மாதிரி சொன்னால் வந்து அது சபியமாக இருக்கும் அதாவது லயமாக ஸ்ருதி லயமாக ஆமாம் மணக்கால் கணபாடிகள் அந்த அந்த ரிக்வேதத்தில் அது மாதிரி ஒரு பாரம்பரியம் இல்லாததுனால திருப்பி அந்த பாரம்பரியத்தை கொண்டு வந்தவா அவள்லாம் அவளுக்கு சத்காரம் பஹ்ருச்ச வித்வத் ரத்னம் அப்படின்னு சத்காரம் பண்ணுறா அநேக சிஷ்யாளை தயார் பண்ணியிருக்கார் அடுத்தது வாத்தியார் பிரம்மஸ்ரீ சூரியநாராயண கணபாடிகள் நம்ம மடத்தில் குன்னியூர் மணிசாஸ்திரிகள்கிட்ட அத்தியனம் பண்ணி விகிருதி பாட்டங்கள் வேணுகோபால கணபாடிகள்கிட்ட அத்தியனம் பண்ணிவிட்டு 2000 ஏதக்ஷண பரியந்தம் ஹைதராபாத் வேத பவனத்தில் அத்தியாபகராக இருந்துட்டு இதுவரைக்கும் 50 ரிக்வேத கணம் சொல்லி வச்சுருக்கார் ஆமாம் அகேலி கணபாராயணம் இதுவரைக்கும் இந்த மகாராஷ்டிர க்ஷேத்திரத்தில் அகேலி கணபாராயணம் அப்படின்னு தனியாக கணபாராயணம் பண்ணுவா அதை இந்த திராவிட தேசி பண்ணது வாத்தியார் மட்டும்தான் அதனால் அவருக்கு பஹ்ருச்ச குலபதி அப்படிங்கிற ஒரு சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறா
அடுத்தது நாங்க கண்ணண்ணானு சொல்லுவோம். ஆழ்வார் திருநகரில் வாத்தியாராக இருந்துருக்கார். அநேக வித்வான்களை தயார் பண்ணியிருக்கார். முன்னாடி வந்து ஆமாம் 2000 காலத்தில் வந்து இவர் மூலம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வித்தியார்த்திகளை மேற்கொண்டு விக்ருதி பாகங்களுக்கு ஹைதராபாத்துக்கு அனுப்பிச்சிருவார். இப்போ அவசியம் அதுதான் மூலம் மூலம். அவசியம் அவருக்கு பஹ்ருச்சாச்சாரிய மணி அப்படிங்கிற ஒரு சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறார். அடுத்தது சக்தி வாத்தியார். நம்ம மட்டத்து ஆஸ்தான வாத்தியார், பிரம்மஸ்ரீ வெங்கடாச்சல கணப்பாட்டிகளோட சிஷ்யர். பெரியவா அப்பாட்ட அத்தியனம் பண்ணிட்டோ தண்டலம் பூர்வாசிரம பிதாட்ட அத்தியனம் பண்ணிட்டு விக்ருதி பாகங்கள் வெங்கடாச்சல கணபாடுகள்ட அத்தியனம் பண்ணியிருக்கார். மடத்த வாத்தியாரா அநேக வித்வான்களை தயார் பண்ணியிருக்கார். அவருக்கு பஹ்ருச்ச வித்வன் மணி, பஹ்ருச்சாச்சாரிய ரத்னம் அப்படிங்கிற பஹ்ருச்சாச்சாரிய மணி அப்படிங்கிற சத்காரத்தை. அவசியம் அவசியம் பஹ்ருச்சாச்சாரிய மணி அப்படின்னு இப்போ நிறையா பாராயணங்களுக்கும் நிறையா வித்தியார்த்திகளை அநேக இடங்களுக்கு அனுப்பிச்சுருக்கார். புருஷ புருஷ சூக்த ஹோமம் பெரியவா சொன்ன பிரகாரம் அந்த ரிக்விதானத்தில் உள்ள புருஷ சூக்த ஹோம விதானத்தை சொல்லி லௌகிகாளுக்கு அந்த அடுத்தது கோவிந்த பிரகாஷ் பட் கணபாட்டிகள். அவ வந்து முன்னாடி சொன்னது போல அநேக பேருக்கு ஆதர்ச புருஷாலாக இருந்துட்டு, அதாவது இப்போ பெரியவா சொன்ன மாதிரி வேத உச்சாரணம் பண்ணின்றதா அதை கவனிக்கும்படி சொல்லணும். விஜயபானு கணபாட்டுகளும் சொல்லுவார். யாராவது வேத பாராயணம் பண்ணிட்டுருக்க இடத்துக்கு வந்தால் அவள் வந்து ஒரு நிமிஷமாவது வேதத்தை கேட்டுட்டு போனோம் அந்த மாதிரி லயத்தோடு பண்ணணும் அப்படின்ட்டு அவர் நாத உபாசகர் வேத உபாசகரும் கூட. இப்போ அடுத்த அக்ராசனத்தில் ஆதாரமும் பண்ணிட்டு இருக்கார். போன முன்னாடி சொன்னது பிரகாரம் பெங்களூரில் இப்போ முதல் முதல்ல ரிக்வேத கணபாராயணம் நடத்தியிருக்கார். கர்நாடக ஆமாம் இருள் நீக்கி இப்போ இது சிறுகமணி
சிறுகமணி சிறுகமணி ராமகிருஷ்ணா சார் அநேக வித்யார்த்திகளுக்கு அத்தியாபனம் பண்ணிட்டு இருக்கார் நேதிக்கு அவ சிஷ்யாளும் வாரம்லாம் சொல்லியிருக்கா பஹ்ருச்சாச்சாரிய மணி அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறா அடுத்தது சிவசுப்பிரமணிய கணபாடிகள் பிரம்மஸ்ரீ சூரியநாராயண கணபாடிகள் சிவசுப்பிரமணிய கணபாடிகள் அண்ணா தம்பி இவா ரெண்டு பேருமே எல்லாருமே சொல்கிறது ராமலக்ஷ்மணால் போல சமான சமான பலால் சமான யோக்கியத்தை உள்ளவாள் வா குஷலவாள் அதுபோல் அவள் நிறையா சிஷ்யாளுக்கு அத்தியாபனம் பண்ணிட்டுருக்கார் இவாளோட சிஷ்யாளுக்கும் சிஷ்யாளும் நேற்றுக்கு நிறையா வாரம்லாம் சொல்லியிருக்கா அவருக்கு பஹ்ருச்சாச்சாரிய மணிகி அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறாள் அடுத்தது பிரம்மஸ்ரீ முத்துகிருஷ்ண கணபாடிகள் இவா வந்து பூர்வாசிரம ரங்கராஜ இப்போ ஜீயர் சுவாமிகள்கிட்ட அத்தியனம் மூலபாகங்கள் அத்தியனம் பண்ணிவிட்டு மேற்கொண்டு விகிருதி பாகங்கள் பிரம்மஸ்ரீ விஜயபானு கடபாடிகள்கிட்ட அத்தியனம் பண்ணி பெரிவா பூர்வாசிரம ஜனகர்கிட்ட மூலபாகங்கள் அத்தியனம் பண்ணி ஜகத்குரு வேதபாராயண ட்ரஸ்டில் ஜெகத்குரு வேதபாராயண ட்ரஸ்ட் தலைவராக இருந்துட்டு பிரதி சம்வத்சரம் கணபாராயணத்தையும் ஆயோஜனை பண்ணிட்டு இருக்கார் அவளுக்கு பஹ்ருச்ச விக்ருதி விஜ்ஞா அப்படிங்கிற சத்காரத்தை பண்ணுறோம் அவருக்கு சகல ஆரோக்கிய பிராப்தியை ஆச்சாரியால் அனுகிரகம் பண்ணுறா அடுத்தது பிரம்மஸ்ரீ பிரசன்னா கணபாடிகள் பிரசன்ன கோவிந்த ராமகுமார கணபாடிகள் அவர் கோயம்புத்தூரில் இருக்கார் பிரம்மஸ்ரீ ஸ்வர்கீய வேணுகோபால கணபாடிகள்கிட்ட கணாந்தம் அத்தியனம் பண்ணிவிட்டு அநேக் ஆமாம் ஆமாம் அஷ்டவிகிருதி பாராயணமும் நம்ம மடத்தில் நடத்தியிருக்கார் சிவார்ப்பணம் ட்ரஸ்ட்டு ஜட்டாமால் சிதம்பரத்தில் பஞ்சசந்தியுக்த கணபாராயணம் ஆமாம் ஆமாம் அடு அநேக வித்யார்த்திகளுக்கு கிருஷ்ணாபுரத்தில் சொல்லி வச்சிருக்கார் பஹ்ருச்ச விக்ருதி விஜ்ஞா அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறா அடுத்தது பிரம்மஸ்ரீ ராமகிருஷ்ண கணபாடிகள் கும்பகோணம் அம்பியண்ணா அவர் புத்திரர் அவரோட மாமா ஸ்வர்கீய வேணுகோபால கணபாடிகள்கிட்ட கணாந்தம் அத்தியனம் பண்ணி ஆர்கே சாஸ்திரிகள் நம்ம மட்டத்து ஆஸ்தான வித்வான் அவர்கிட்ட ரிக்வேத பாஷ்யம் முடித்து அநேக வேத பாராயணங்களில் அன்வைச்சுண்டு அநேகம் வித்யார்த்திகளையும் சின்னவாள்லாம் புரோத்சாகம் பண்ணிட்டு அவர் இப்போ டிடிடியில் தேவஸ்தானத்தில் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார் அவருக்கு அவருக்கு பஹ்ருச்ச வித்வன்மணி அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறா அடுத்தது பிரம்மஸ்ரீ
கிருபாசங்கர கணபாட்டிகள் அவர் பிரம்மஸ்ரீ இருள்நீக்கி நாராயண கணபாட்டிகள்கிட்ட கிரமாந்தம் அத்தியனம் பண்ணி இருள்நீக்கி அவர் ராஜா பாடசாலில் முன்னாடி வாத்தியாரார். ஆமாம், அவர்கிட்ட கிரமாந்தம் அத்தியனம் பண்ணி மேற்கொண்டு ஜட்டை கணம் பிரம்மஸ்ரீ விஜயபானு கணபாட்டிகள்கிட்ட அத்தியனம் பண்ணி ஆர்கே மாமா கிட்ட வேத பாஷ்யம் பூர்த்தி பண்ணி இப்போ மெட்ராஸில் தெக்காளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அவர் பௌத்திரன். அவருக்கு பஹ்புருச்ச வித்வன்மணி அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறா. அடுத்தது பிரம்மஸ்ரீ தெக்காளத்தூர் ராதாகிருஷ்ண கணபாட்டிகள் இவர் அவரோட தம்பி. முன்னாடி சொன்னது போல் பிரதர்ஸில் ஸ்ரீசைலம் பிரதர்ஸ், அதுக்கப்புறம் இவா வந்து தெக்காளத்தூர் பிரதர்ஸ். இவரும் இருள்நீக்கி நாராயண கணபாட்டிகள்கிட்ட கிரமாந்தம் பூர்த்தி பண்ணி ஜட கணபாட்டம் விஜயபானு கணபாட்டிகள்கிட்ட பூர்த்தி பண்ணி ஆர்கே மாமாட்ட வேத பாஷ்யம் பூர்த்தி பண்ணி சத்காரம் வாங்கிட்டு இருக்கா. உங்களுக்கு பஹ்புருச்ச வித்வன்மணி அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறாங்க. அடுத்தது பிரம்மஸ்ரீ சுப்பிரமணிய கணபாட்டிகள் ஜெகத்குரு வித்யாஸ்தானத்தோட வாத்தியார், பிரம்மஸ்ரீ நீலகண்ட கணபாட்டிகள் பிரம்மஸ்ரீ ராமச்சந்திர கணபாட்டிகளோட புத்திரன், கிரமாந்தம் ராஜா பாடசாலையில் என் சுப்பிரமணிய கணபாட்டிகள்கிட்ட அத்தியனம் பண்ணிவிட்டு, கணம் பெரியப்பா ராதாகிருஷ்ணன் கணபாட்டிகள்கிட்ட அத்தியனம் பண்ணிவிட்டு, மேற்கொண்டு நியாயசாஸ்திரம் புனால தேவதத்த பாட்டில் அவர்கிட்ட அத்தியனம் பண்ணிவிட்டு, இப்போ பிரஸ்துதம் திருவானக்காவில் வாத்தியாராக இருக்கார், அநேக சிஷியால் தயார் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு பஹ்புருச்ச வித்வத் பிரவரஹா அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியாள் பண்ணுறாள். விஜயகுமார் அடுத்தது பிரம்மஸ்ரீ விஜயகுமார கணபாட்டிகள் இவர் ஸ்வர்கீய ஸ்ரீ சுவாமிநாத கணபாட்டிகள் டி எஸ் சுவாமிநாத கணபாட்டிகள்கிட்ட ஹைதராபாத்தில் பிரம்மஸ்ரீ பிவி சூரியநாராயண கணபாட்டிகள்கிட்ட மூலபாகம் அத்தியனம் பண்ணிவிட்டு, விக்ருதி பாகம் பிரம்மஸ்ரீ டி எஸ் சுவாமிநாத கணபாட்டிகள்கிட்ட அத்தியனம் பண்ணிவிட்டு, ஆழ்வார் திருநகர் இப்போ பிரஸ்துதம் ஆத்திலேயே வேத பாடசாலையும் வச்சு நடத்திட்டு இருக்கார். அவருக்கு பஹ்புருச்ச விக்ருதி விஜயா கோஷால வச்சிருக்கார். அவர் அவருக்கு பஹ்புருச்சாச்சாரிய மணி பஹ்புருச்சாச்சாரிய மணி அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்றா. அடுத்தது ராமச்சந்திர கணபாட்டிகள் பிரம்மஸ்ரீ ராமச்சந்திர கணபாட்டிகள் இவர் ஆழ்வார் திருநகரியில் பிரம்மஸ்ரீ பிவி சூரியநாராயண கணபாட்டிகள்கிட்ட மூலபாகம் அத்தியனம் பண்ணிவிட்டு, மேற்கொண்டு விக்ருதி பாகம் டி எஸ் சுவாமிநாத கணபாட்டிகள்கிட்ட அத்தியனம் பண்ணிவிட்டு, இப்போ பிரஸ்துதம்
அநேக வேத பாராயணங்களில் அன்வயிச்சுட்டு இருக்கார். அவருக்கு பஹ்புருச்ச விக்ருதி விஜயா அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறார். நம்ம மடத்தில் நடந்த அநேக பாராயணங்களில் அன்வயிச்சுருக்கார். அவர் பரீட்சா அதிகாரியாகவும் வந்திருந்தார். அடுத்தது நாராயண கணபாடிகள், பிரம்மஸ்ரீ ராகவேந்திர கணபாடிகள். இவர் பிரம்மஸ்ரீ ஆழ்வார் திருநகரடி, பிரம்மஸ்ரீ கண்ணன் நாட்டை, கண்ணன் நாட்டையும் அதற்கப்புறம் பிவி நாட்டையும் பிவி சூரியநாராயண கணபாடிகள்கிட்டையும் மூலபாகம் முடித்து விக்ருதி பாகம் ஹைதராபாத்தில் பிரம்மஸ்ரீ சூரியநாராயண கணபாடிகள்கிட்ட அவரோட பிரப்பிரதம சிஷ்யர். இவர் வந்து 14 வயசில் சம்பூர்ண கணம் பூர்த்தி பண்ணிட்டார். ரிக்வேத சமூகத்தில் ரொம்ப சின்ன வயசில் பூர்த்தி பண்ணதில் அவர் அவர் முதல் 2004 பூர்த்தி பண்ணினார். இந்த பாராயணத்துக்கு வந்து இந்த 100 நாள் சம்பூர்ண கணபாராயணத்தில் அத்தியக்ஷமாக இருந்துட்டு எல்லாரையும் ஆயோஜனை பண்ணி பிரிவா சொன்ன மாதிரி நேதத்துவம் பண்ணி இந்த பாராயணத்தை நடத்தி கொடுத்துருக்கார். அதற்காக ட்ரஸ்ட்டு துவாரா இந்த ஸ்வர்ண சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறா. ஸ்வர்ண சத்காரத்தோட பஹ்புருச்ச விக்ருதி விஜயா அப்படிங்கிற சத்காரம். ஹிரண்யாத்பரிஜோனேர்நிஷத்யாஹிரண்யதாததத்யன்னமஸ்மை. பிரம்மஸ்ரீ சேங்காலிபுரம் சுந்தரநாமதீஷரே வந்து இவரை பார்த்துட்டு இந்த பையன் வந்து ரொம்ப அசாதாரணமாக ஒரு நிர்லட்சியமாக ரிக்வேதம் இந்த மாதிரி யாரும் சொல்லி பார்த்ததில்லை, ரொம்ப நன்னா சொல்கிறான் அப்படின்னு அவர் தீட்சிதர் வந்து அவரை ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்லியிருக்கார். அவருக்கு பஹ்புருச்ச விக்ருதி விஜயா அப்படிங்கிற சத்தார். பிரம்மஸ்ரீ ஸ்ரீனிவாச கணபாடிகள், பாஸ்கர் கணபாடிகள், எல்லா கணபாராயணத்திலையும் இவரும் அத்தியட்சமாக இருந்து எல்லா கணபாராயணத்தையும் நடத்தின்னு இருக்கார். சா தூ தப்ப மாட்டார், சந்தேகம் வந்தால் இவர்த்த கேட்டுக்கிற அளவில் தயாராகி வந்திருக்கா. கணாந்தம் முடிச்சுட்டு ஷடங்கமும் பூர்த்தி பண்ணியிருக்கார். அண்ணாட்ட மாம்பழத்தில் தங்கிண்டு வெஸ்ட் மாம்பழத்தில் மடத்தில் தங்கிண்டு முடிச்ச ஹைதராபாத். நேற்றுக்கு முதற்கொண்டு கல்கைச்ச வாரத்தில் எல்லாருக்கும் தைரியமாக சொல்லணும்னு உற்சாகம் பண்ணி ரெண்டு விதமாகவும் வாச்சாவும் உபகாரம் பண்ணி உதாரண புருஷாக இருந்து முதல்ல இருந்து சொல்லி காமிச்சு எல்லா வாரத்துலேயும் நிறைய. ஆமாம். அடுத்தது பிரம்மஸ்ரீ மணிகண்ட கணபாட்டி, நீலகண்ட கணபாட்டிகள் பௌத்திரன், ராதாகிருஷ்ண கணபாட்டிகள் புத்திரன், என் சுப்பிரமணிய கணபாட்டிகள்கிட்ட மூலபாகம் ராஜா பாடசாலையில் அத்தியனம் பண்ணி மேற்கொண்டு விக்ருதி பாகங்கள் அப்பாட்ட பதக்கிரமம் அப்பாட்ட அத்தியனம் பண்ணி கணம் பிவி சூரியநாராயண பிரம்மஸ்ரீ ஹைதராபாத் சூரியநாராயண கணபாட்டிகள்கிட்ட அத்தியனம் பண்ணி மேற்கொண்டு வியாக்கரணம் அனந்த பத்மநாப சாஸ்திரி அவர் சுங்கேரி யூனிவர்சிட்டியில் இருக்கார், அவர்கிட்ட வியாக்கரணம் அத்தியனம் பண்ணி நம்ம மடத்தில் தெனாலி பரீட்சையும் கொடுத்த வித்வத் பிரவரகா வியாக்கரண ரத்னம் அப்படிங்கிற சத்காரம் வாங்கிட்டுருக்கார். இன்றைக்கி அவருக்கு பஹ்புருச்ச வித்வத் பிரவரகா அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறார். பட்டாபிராம கணபாட்டிகள்,
ஆத்தூர் பாடசாலை வாத்தியார் பிரம்மஸ்ரீ ஸ்வர்கீய மட்டத்து ஆஸ்தான வாத்தியார் சந்திரசேகர கணபாடிகள் அவர்கிட்ட மூலபாகம் அத்தியனம் பண்ணி ஜியர் ஜியர்டையும் அதுக்கப்புறம் ஸ்ரீஹரிபட் அப்படின்னுட்டு மேல்மங்கலம் தேனியில் அவர் இப்போ பிரஸ்துதம் அங்கே வாத்தியாராக இருக்கார். அவர்கிட்ட அத்தியனம் பண்ணிட்டு ஆத்தூரில் இப்போ அத்தியாபகராக இருந்துட்டு இருக்கார். அவருக்கு பஹ்வருச்சாச்சாரிய மணிஹி அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறார். அடுத்தது அடுத்தது ராகவேந்திர சர்மா, ஹரிஹர ராகவேந்திர சர்மா. இவர் வந்து திருநெல்வேலி கிருஷ்ணாபுரம் வேத பாடசாலையில் கிருஷ்ணாபுரம் பாடசாலையில் பரிபூர்ண கிருபாகரன் அவர்கிட்ட சம்ஹிதா அத்தியனம் பண்ணி ஸ்வர்கீய வேணுகோபால கணபாட்டிகள்கிட்ட பதக்கிரம ஜடகணம் அத்தியனம் பண்ணி அசரவண வேதம் பாலாமணி மாமாட்ட அத்தியனம் பண்ணி ஜெய்மினி சாமம் பாலகிருஷ்ண சாஸ்திரிகள்கிட்ட அத்தியனம் பண்ணி பிரஸ்துதம் ஆர்கே மாமாட்ட வேதபாஷ்யம் படிச்சுட்டு தம்பி மணிகண்ட சர்மாட்ட இப்போ பிரஸ்துதம் திருச்சியில் இருந்துட்டு வியாக்கரணம் அத்தியனம் பண்ணிட்டு இந்த வருஷம் தெனாலியில் பிரவேசம் பண்ண போகிறார். அவருக்கு பஹ்குருச்ச விகிருதி விஜ்ஞா அப்படிங்கிற சத்காரத்தை ஆச்சாரியால் பண்ணுறார்.